சுக்குமல்லி காஃபி. இதோட மனமும் சுவையும் ஒன்றாக கலந்து ஒரு புதுவிதமான அனுபவமாகவே மாறும். இந்த காஃபில பாரம்பரிய மல்லி விதைகள், சுக்கு, பெருஞ்சீரகம், கருப்பு மிளகு, திப்பிலி எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு கப்பிலும் நம் முன்னோர்கள் நமக்கு தந்த ஆரோக்கியத்தின் ரகசியம் அடங்கியுள்ளது. இந்த காஃபியை எழுந்தவுடன் ஒரு கப் குடிச்சா நம்ம உடல்ல இருக்க சூடு தணியும், சளி காய்ச்சல் தூரம் போகும், நம்ம மனசுக்கும் ஒரு விதமான புத்துணர்ச்சி அடையும். இந்த காஃபியை சாயந்தர நேரத்துல நம்ம நண்பர்களோட இல்ல நம்ம தனியா ஒரு சில நொடிகள் நம்ம செலவழிக்கும்னு நினைக்கிறப்போ ஒரு சூடான சுக்குமல்லி காஃபி போதும். இயற்கையின் சுவையையும் மூலிகையின் நன்மையையும் இணைந்து அம்மி சமையல் சுக்குமல்லி காஃபி நம்ம பாரம்பரியத்தின் நறுமணம் நிரப்பிய ஒரு கப்.